வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு நாள். என்னவா? ஆமாம். என்ன பண்ண போகிறோம்? இல்லை, விஷ பயிற்சி எடுக்க போகிறோம். ஆமாம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு ட்ரிப் போக போகிறோம். இது வந்து என்ன மாதிரி ட்ரிப்புனா, ஒரு 1 இயராக போட்ட பிளானு. லாஸ்ட் இயர் போட்டு ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஸோ இந்த வருஷம் போயே ஆகணும்னு சேம் மந்த்லேயே கிளம்பிட்டோம். இந்த வருஷம் சேம் மந்த்தா? நம்ம லாஸ்ட் இயர் இதே மாதிரி தான், இதே மந்த்து தான் பிளான் பண்ணோம். ஆனால் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு. புரியல? ஆமான்ற. ஸோ அதனால் இந்த வருஷம் கிளம்பிட்டோம். எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டாங்க. நான் நைட் ஷிஃப்ட் போயிட்டு முடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ அதுதான் பிரச்சனையே. எல்லாருக்கும் பயப்படுறாங்க, முடிச்சுட்டு அப்படியே ஓட்ட போறியா, அத்தனை மணி நேரம் சேஃபாக போயிடுவோமான்னு. சரி, முடிஞ்ச வரைக்கும் போவோம். ரொம்ப முடியலன்னா ஒரு ஆல்ட் போட வேண்டியது தான். ப்ராப்ளம் என்னென்னா, அங்கே ரூம் புக் பண்ணிட்டேன் இன்றைக்கி நைட்டுக்கும் சேர்த்து. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஈவினிங்குள்ளே மூணார் ரீச் பண்ணுறோம். என்ன போகிறோம் நீங்கள் எதுன்ட்டு சொல்லலாம். ஏன் மூஞ்ச டேஸ்னுங்கிற. சரி, ஓகே காய்ஸ், வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன மேடம், காஸ்மெட்டிக்ஸ்லாம் முடிஞ்சிச்சா? எடுத்துங்க. நான் இல்லவே இல்லையே, கேமரா தான் இருக்கேனா? ஃப்ரெண்ட்ஸில் தான் உங்களுக்கு அப்படி தெரியுது. இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன், ஆனால் கொஞ்சம் இருக்கு. அதுக்குள்ளே நான் வந்து சொல்லிடுறேன். இது நம்மளோட சூட்கேஸ் இருக்குது. இதுக்குள்ளே தான் 3 பேர் ட்ரெஸ்ஸையும் நசுக்கி வச்சுருக்கோம். ஏன்னா நிறைய லக்கேஜ் தூக்கிட்டு கஷ்டமாக இருக்கும். ப்ளஸ் கார் நம்மளது ஹேட்ச் பேக்குன்றனால வெயிட் ஓவரால் லோட் ஆகக்கூடாது. ஏன்னா நம்ம மொத்தம் 5 பேர் போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி லக்கேஜும் பிளான் பண்ணிட்டோம். வேறு இதில் என்னமா இருக்குது, ஜோனோட ஃப்ராக்கு, ஸ்விம் சூட்லாம் இருக்குது மேடம்க்கு. அப்புறம் நம்மளோட அங்கே வெதர் வந்து ரொம்ப கோல்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக இதுக்குள்ளே லைன் கோட்டு, ஸ்வெட்டர்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். அண்ட் நம்ம புதுசாக வாங்கின ஒரு ட்ரைபாட். இதை பற்றி நாங்கள் இன்னும் வீடியோஸ் போடலை, பிகாஸ் டைம் எங்களுக்கு கரெக்டாக அமையல. அதனால் கூடிய சீக்கிரத்தில் இது ஒரு அன்பாக்சிங் வீடியோ, இல்லைனா இதோட ஸ்பெக்ஸு என்ன எவ்வளோ ஆச்சு அப்படின்ற இன்ஃபர்மேஷன்லாம் நான் போடுறேன். பிகாஸ் இது வந்து 3-in-1 ட்ரைபாட். சூப்பராகவே இருந்துச்சு. ஆக்சுவலாக செம்ம ஒர்த் இது வாங்கினது. ஸோ இதை பற்றி நம்ம லிட்டராக பேசலாம் முடிஞ்சால் நெக்ஸ்ட் வீடியோவில் கூட. வேறு என்னம்மா முடிஞ்சிச்சா இந்த இடத்துல எல்லாம்? ஓரளவுக்கு முடிஞ்சிச்சு. மேலே ஒரு ப்ரேயரை போட்டு. ஓகே காய்ஸ், நாங்கள் இப்போ ப்ரேயர் பண்ண போகிறோம். ப்ரேயர் முடிச்சுட்டு எல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது கவர் பண்ணலாம். ரெடி ஆகிட்டீங்களா டாடி? ஓகே காய்ஸ், நம்ம இப்போ கிளம்பிட்டோம். எல்லாமே எடுத்து பேக் பண்ணிட்டு நான் ஆல்ரெடி ஒரு ரவுண்டு கீழே போய் வச்சுட்டு வந்துட்டேன். லாஸ்ட் ரவுண்ட் போகிறோம். நம்ம இப்போ காலையில் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு ஜாலியாக கிளம்பிடலாம். எஸ், ஜோலாய். ஜோனா ஜாலியா கிளம்பலாமா? எங்கே போகிறோம்? வெரி குட். ஓகே கைஸ், வாங்க நம்ம எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் ஜேர்னியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னம்மா இது? நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கு உன் கையில். லாஸ்ட் டைம் இப்போ இங்கேருந்தே ட்ரெக்கிங் போக போறியா? அப்படிதான் போகலாம். நிறைய லக்கேஜ் கையில். இருக்கு, நீ எவ்வளோ உழைக்கிற. செட்டில் ஆகிட்டோம். டைம் என்ன ஆகுது? 4:30 ஆச்சு ஆல்ரெடி. மார்னிங் பிளான் பண்ணோம் 2 o'clock. ஆல்ரெடி 2 hours லேட். எப்படி சேர போகிறோம் தெரியல. ஈவினிங் நைட் ஆகிடும்.
ஒரு கிட்டத்தட்ட 1 மந்த்தா என்ன டார்ச்சர் பண்ணிருங்க. ஞாபகம் இருக்கா? மைண்ட் டார்ச்சர். இப்போ 1 மந்த்தா எனக்கு ரொம்ப மைண்ட் டார்ச்சர் கிட்ட. போறோம் ரூம் பார்க்க மாட்டேன், அது பார்க்க மாட்டேன், இது பண்ண மாட்டேன். நான் எவ்வளோ டார்ச்சர் பண்ணேன். சரி ரொம்ப பேசலாம்னா போயிட்டு பேசலாம். பயமா இருக்கு எனக்கு. போயிடுவோமா? நம்பிக்கை வந்துச்சா? டேங்க் ஃபில் பண்ணுறோம். நிஜமாக ட்ரிப் போகிறோம். அப்படியா? இப்போதான் உனக்கு அது தோணுதா? புரியல அம்மா. அப்பா சொல்றாரு அதை விட அவர் அவசரப்படாத. கிலோமீட்டர் தப்பா இதுன்னு அந்த கேஸ் சரி. அதில் 2 வீலரா இருக்கு. என்ன வேணாமா? போகிறோம், டீசல் போட்டு போகலாம். என்னம்மா பண்ற? இப்போ பார்த்தீங்கன்னா இதான் ஃபஸ்ட்டு ஹால்ட் நாங்கள் போட்டிருக்கிறது. நான் வண்டியில் இருந்தோடனே செம்ம தூங்கிட்டேன். ஜோனம்மாவும் சமையல் ஜோனம்மா டேடிக்கு செம்மையாக ட்ரைவ் ஃபுல்லாக vlog ஃபுல்லாகவே ஒரு ட்ரைவ் தான். நிறைய ஃபன் பண்ணுவார் போல இருக்குது. இது வரைக்கும் அவர் இவ்வளோ லாங் ஓட்டினது கிடையாது. என்ன பண்ண போகிறாருன்னு தெரில. மேமேக்கு ஃபஸ்ட் ஆல்ட்டா அப்படின்னா ஆல்ட்டு ஃபஸ்ட்டு நிறுத்தியிருக்கோன்ற ஆல்ட். இதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஹோட்டலில் எனக்கு வந்து ரெஸ்ட் ரூம் வந்து இந்த ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாகவே இல்லை. பக்கத்தில் வேறு ஏதோ புதர் மாரி இருக்கா. ஒரு பாத்ரூமில் பெருசாக ஒரு ஃப்ராக் இருக்குது. அதை வந்து இங்கிலீஷில் டோடுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பெருசாக இருக்குது. எனக்கு அதுக்கப்புறம் அதை பார்த்தோன்னே எனக்கு பாத்ரூம் போகிற ஆயிடுச்சு. அதனால் இவங்ககிட்ட சொல்லி எப்படியாவது எங்கே கேட்டு வேறு ஒரு பெரிய ஹோட்டல் எடுத்து தான் நம்ம இந்த ட்ராவலில் இந்த டாடு கீடெல்லாம் பார்க்கக்கூடாது. ட்ராவலிங்கில் இது கண்டிப்பாக அன்கம்ஃபர்டபுள். ஆமாம், கண்டிப்பாக அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும் ட்ராவல்னால. என்ன ஜெரால் ஃபஸ்ட் ஆல்ட்டா என்ன நிறுத்திட்டீங்க? நான் நல்லா தூங்கின்னு இருந்தேன். என்ன நடந்தது எதுவுமே தெரியாது எனக்கு. நல்லா தூக்கம் வந்துச்சு. நானும் மாமா ஜாலியாக பாட்டு பாடினே வந்தோம். வாட் பாட்டு ரெக்கார்ட் பண்ணீங்களா? அதை இல்லை இந்த சம்பவம்லாம் இல்லை வருஷத்தில் இல்லை மாதத்தில் போனேங்கம்மா உள்ளதாக இருக்கும். என்னாச்சு?
ஜிபே பண்ணணுமாவா? என் ஃபோனில் எப்படி ஜிபே பண்ண முடியும்? பின்னாடி பவுச்சில் இருக்குது, நான் உட்காந்து இடத்துல. ஓகே காய்ஸ், இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஹால்ட் போட்டிருக்கோம். நான் வந்து தூக்கம் என்னால் சுத்தமாக முடியல. அப்படியே வந்தேன்னா செம்மையாக தூக்கம் வருது. சரி, அதான் ஒரு ஹால்ட்டை போட்டு ஒரு லெமன் டீ அடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் சாக்லேட்லாம் வாங்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம் எவ்வளோ நேரம் தாங்குதுன்ட்டு. அவசரப்பட்டு தூங்காமல் வந்துட்டேன்னா எல்லோரும் சொல்ல கேட்கல. பார்த்தா 2 ஹவர் ட்ராவலுக்கே முடியல. இன்னும் 8 ஹவர்ஸ் ட்ராவல் இருக்குது. ஸோ பார்க்கலாம் எப்படி போய் முடியுதுன்னு. உட்காந்தா தாங்குமா அது? பார்த்தீங்களா, ஊருக்கு போக சொன்னால் உட்காந்து எல்லாம் இருக்கிறாங்க. 2 இடத்துல நம்ம சதுரிட்டு இருப்போம் தெரியுமா? ஹோட்டல்னா திடீர்னு தூக்கம் போயிட்டு கண் திறந்து இருந்தாலும் 2 இடத்துல கட்டிட்டு இருப்போம் லாரியில். சரி, அதான் ஓரம் கட்டேன். தம்பி கொஞ்ச நேரம் 1 ஹவர் தூங்கு தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போயிடுச்சு, தூக்கமே இல்லை, அதான் டீ குடிச்சிட்டேன்ல. கொஞ்ச நேரம் தூங்கு பார்க்கலாம். தூக்கம் வரல இப்போ எனக்கு, ஃபஸ்ட் தான் வந்து ஐஸ் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணணும்னு வச்சுக்கேன். தூக்கம் ஒன்றும் வரனே இருக்கும். இதோ மேங்கா தான் அந்த ஐடியா கொடுத்தா ஐஸ் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணால் பயங்கரமாக பண்ணக்கூடாது. சரி பார்க்கலாம், என்ன கொஞ்சம் தூரம் பார்க்கலாம். முடியுதுன்னா ஒரு 1 ஹவர் தூங்கிட்டு இருக்கோம். வேணும்னா நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் யோசனை தான் முன்னாடி பார்த்துனுங்கிற ஒரு ஜர்க் வரும்போது ஒரு ஜம்ப் பண்ணணும். லைட்டாக கண்ணை தந்து பார்க்குறேன் எங்கே இருக்கோம், என்ன பண்ணுறான், இவன் ஓட்டுறானா இல்லையா, முன்னாடி போகணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அந்த கண்ணு மூடினே இருக்குது. சரி நீ வருவேன்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் அப்படியே முடிச்சுனே உட்காந்துருந்தேன்ல, அதனால எனக்கு பார்த்துக்கலாம் கூட என்ன ஒருத்தனை நைட்டாக வரலாம் போயிடலாம். தாருக்கு 2 ஹவர் ஓட்டம் 2 ஹவர் தானே போயிடலாம். அங்கங்கே ஹால் போட்டுக்கலாம், இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நிறுத்தி போகலாம். 2 ஹவருக்கு ஒரு வாட்டி நிறுத்தி போயிடலாம். அதே மாதிரி ரொம்ப தூக்கம் வர மாதிரி இருந்தால் ஒரு 1 ஹவர் ஆச்சு, அட்லீஸ்ட் ஒரு 1/2 hour தூங்கி எழுச்சிட்டாலே அது சரியாயிடும். சரி, ஓகேவா? பாரு, இதுக்கு மேலே நான் முன்னாடி வந்துடுவா.